Hi, hello and welcome to the 1% Extra. Wishing you a happy and positive day. This is shyamalagandhimani in the 1% Extra. இன்னைக்கு 1% Extra எபிசோடில் TNPSC, UPSC, TRB, PGTRB, TET, பேங்கிங், ரயில்வே எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறவங்களா இருந்தாலும் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய கஷ்டம் இல்லாட்டி தெரியாமல் குழம்பி போயிருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான். இந்த கொஸ்டின் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ரொம்ப பேசிக்கான அடிப்படையான விஷயந்தான் இது. படிக்கும்போது எல்லாமே புரிஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் 2 நாள் கழித்து ரிவிஷன் பண்ணால் கூட புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே படித்த விஷயங்கள் எல்லாமே மறந்து போயிடுது. அதே மாதிரி ரிவிஷன் பண்ணும்போது ஃபஸ்ட்லேருந்து மறுபடியும் தொடங்கி படிக்கிறதுனால ரொம்ப டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப டைம் ஆகுது, எப்படி நோட்ஸ் எடுத்து படித்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எபிசோடோட டாபிக். ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் இந்த மாதிரி நோட்ஸ் எடுக்கிற விஷயங்களில். ஸோ இந்த மாதிரி நோட்ஸ் எடுக்கும்போது ரிவைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது இல்லாமல் பின்னாடி ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை எழுதுறது 10-20 தடவை படிக்கிறதுக்கு சமம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கும் போது ரிவிஷனுக்கு யூஸ் ஆகிறது இல்லாமல் உங்களோட மெமரியில் அது ஃபாஸ்ட்டாக ரொம்ப சீக்கிரம் பதிவாயிடும். இன்றைக்கி வீடியோவில் அந்த மாதிரி ஒரு நோட்ஸ் எப்படி நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ நோட்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது 2 டைப்பாக இருக்குது. ஸோ ஒரு சிலர் ஹைலைட் பண்ணுவாங்க புக்லேயே முக்கியமான பாயிண்ட்ஸு, இம்பார்ட்டண்ட்டான டைமு, டேட்டு, அந்த மாதிரி விஷயங்கள், ஃபார்முலாஸு அது எல்லாத்தையும் ஹைலைட் பண்ணுவாங்க ஒரு சிலர் புக்கை யூஸ் பண்ணி செப்பரேட்டாக ஒரு நோட் புக்கில் அவங்க கைப்பட நோட்ஸ் எழுதுவாங்க. இதில் 2 மெத்தடுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெத்தடு தான். அவங்கவுங்க வசதிக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்ன கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் நோட்ஸ் எடுத்து தனியாக எழுதி வச்சுக்கிறது தான் ரொம்ப யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு தடவை எழுதுனா 20 தடவை படிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. ஸோ ஒன்ஸ் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா பர்மனெண்ட்டாக உங்கள் மெமரியில் அது ஸ்டோர் ஆகும். மறுபடியும் நீங்கள் ரீகலெக்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஹைலைட் பண்ணுறீங்க அப்படின்னா புது புக்ஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே படித்தவங்க புக்ஸ் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க ஏற்கனவே ஹைலைட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான நோட்ஸ் அவங்க லாங்குவேஜில் அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ அந்த மாதிரி தான் எழுதியிருப்பாங்க. மேபி சம்டைம்ஸ் அவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் கூட பண்ணி தப்பாக கூட நோட்ஸ் எழுதி வச்சுருக்கலாம். ஸோ அதை நம்ம படிக்கும் போது நம்மளும் இந்த தப்பான விஷயங்களை எடுத்துக்கிட்டு அதை எக்ஸாமில் ப்ரொடியூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மார்க்ஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஹைலைட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக புது புக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது என்னோட ஒரு சஜஷன் தான், இது கம்பல்சரி கிடையாது. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாமே அப்படின்றதுனால தான் இந்த சஜஷன். ஸோ இப்போ ஹைலைட் பண்ணி எப்படி நம்ம படிக்கிறது, அதே மாதிரி நோட்ஸ் எடுத்து நம்ம எப்படி படிக்கிறது அப்படிங்கிற 2ஐயும் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது உங்களை மாதிரி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மோட்டிவேஷன் தேவைப்படுற நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் ஹைலைட் பண்ணி படிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நோட்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு சாப்டரை ஃபுல்லாக படிங்க. இப்போ சிலபஸில் நீங்கள் இப்போ ஃபஸ்ட் யூனிட் செலக்ட் பண்ணுறீங்க, அதில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அது எந்த புக்கில் இருக்குது, எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த டாப்பிக்கை தேடி எடுங்க. டாப்பிக்கை தேடி எடுத்துகிட்டு அந்த சாப்டரை நீங்கள் ஃபுல்லாக படிங்க. ஸோ என்ன இருக்குது அந்த சாப்டரில், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஐஸ் பற்றி, அந்த பயாலஜியில் கண்கள் பற்றி படிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த சாப்டர் ஃபுல்லாகவே படிங்க. ஆல்மோஸ்ட் அதில் எல்லாமே யூஸ்ஃபுல்லான டாபிக்ஸாக தான் இருக்கும். ஸோ அதை ஃபுல்லாக படிங்க. படிக்கும் போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஆகிக்காதீங்க. எல்லாமே நமக்கு புரிஞ்சிடணும், எல்லாமே நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், நம்ம இல்லை நம்ம எல்லாத்தையுமே மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கணும் அப்படின்னு ரஷ்அப் பண்ணிட்டெல்லாம் படிக்காதீங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக முதல்ல அந்த சாப்டரில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு படிக்க ஆரம்பிங்க. இப்படி படிக்கும் போது நீங்கள் எதையும் ஹைலைட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஏதாவது கான்செப்ட்ஸ் உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமும் கிடையாது. ஜஸ்ட் அந்த ஒரு சாப்டரில் என்ன இருக்குது அப்படிங்கிறத லைன் பை லைனாக பொறுமையாக படிங்க. ஸோ இப்படி நீங்கள் படிக்கும் போது உங்களுக்கு தெரியாத புதுசான வார்த்தைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை அண்டர்லைன் பண்ணி அதுக்கு என்ன மீனிங்னு தெரிஞ்சுட்டு பக்கத்தில் பென்சில்லையோ இல்லை பென்லேயோ எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி படித்து முடிச்ச அப்புறம் ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. அது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1/2 hour 1 hour கூட நீங்கள் பிரேக் எடுக்கலாம். இல்லை நீங்கள் காலையில் புதுசாக ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா அதை மறுபடியும் ஈவினிங்கில் படிக்கலாம். இல்லை ஈவினிங்கில் படிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த நாள் கூட படிக்கலாம். அப்புறம் மறுபடியும் அதே டாப்பிக்கை எடுத்து ஹைலைட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ என்னென்ன இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் இருக்குது, இல்லை என்னென்ன இம்பார்ட்டன்ட் திங்ஸ் இருக்குது, இல்லை இம்பார்ட்டண்ட்டான வேர்ட்ஸ் என்ன, கீவேர்ட்ஸ் என்ன, அதெல்லாம் ஹைலைட் பண்ணுங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்
நம்ம ஹியூமன் ஐ பற்றி படிக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த எக்ஸாம்பிளில் இப்போ நம்ம ஹியூமன் ஐ பற்றி படிக்கும்போது இப்போ வந்து கண்டினியூஸாக நம்ம படிச்சுட்டே வரணும். ஸோ படிச்சுட்டே நீங்கள் வரும்போது இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது வேர்ட்ஸுக்கு வந்து மீனிங் தெரியல அப்படின்னா அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதில் வந்து சிக்னிஃபிகண்ட் அப்படின்னு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சிக்னிஃபிகண்ட் அப்படின்ற வேர்டுக்கு உங்களுக்கு மீனிங் தெரியலன்னா அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அதை அண்டர்லைன் பண்ணிவிட்டு இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பாருங்கள். இது வந்து சிக்னிஃபிகண்ட் அப்படின்னா குறிப்பிடத்தக்க அப்படின்னு இருக்கும். இது வேணும்னா நீங்கள் இந்த இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து படிச்சுட்டே வரணும். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஹைலைட் பண்ண மாதிரி என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஐபாலோட டயாமீட்டர் இங்கே கொடுத்துருக்காங்க. 2.3 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இதோட டயாமீட்டர். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதே மாதிரி இங்கே வந்து ஹியூமன் ஐ இஸ் லைக் எ கேமரா, இட்ஸ் லென்ஸ் forms an image on a light sensitive screen called retina அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த ரெட்டினா அப்படிங்கிறது இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ஹைலைட் பண்ணலாம். ஸோ இந்த லைட் சென்சிட்டிவ் ஸ்க்ரீனுக்கு பேர் வந்து ரெட்டினா அப்படிங்கிறதுனால இந்த லைட் சென்சிட்டிவ் ஸ்க்ரீன் வந்து ரெட்டினா அப்படின்றத இதை ஹைலைட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஹைலைட் பண்ணுறது அப்படிங்கிறது அதுதான் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை மட்டும் ஹைலைட் பண்ணுறது வைக்கிறது. ஸோ நோட்ஸ் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி இருக்கும். நான் சிம்பிளாக வந்து ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் ஹியூமன் ஐ பற்றி. ஸோ லைட் என்டர்ஸ் த்ரூ கார்னியாவிலேருந்து அதோட ஐபால் வந்து 2.3 சென்டிமீட்டர் இருக்கும். அடுத்தது கிறிஸ்டாலின் லென்ஸ் இருக்குது. இதோட ஃபைனல் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இங்கேருந்து தான் பண்ணுறாங்க. இந்த ஃபோக்கல் லெங்த்தோட அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஐரிஸ் வந்து பிஹைண்ட் கார்னியா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி மாதிரி நீங்கள் டெவலப் பண்ணி எழுதிக்கலாம். இதில் வேணும்னா நீங்கள் ஐயோட டயக்ராம் கூட போட்டு வச்சுக்கலாம். ஸோ ஃபர்தர் ரெஃபரன்ஸ்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு நோட்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து கீழே வந்து கொஞ்சம் இடம் விட்டு வச்சுருங்க. ஸோ இந்த இடம் விடுறது எதுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் ஃபியூச்சரில் ஹியூமன் ஐ பற்றி உங்களுக்கு ஏதாவது அப்டேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஐயை பற்றி நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா இந்த ஒரு பேஜை ஃபுல்லாக விட்டுட்டு அடுத்த டாபிக் கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஹைலைட் பண்ணுறது எப்படி, நோட்ஸ் எடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு புக்கை எடுத்து படிக்கும் போது இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் ஒரு சாப்டரில் எங்கெங்கே இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து டைட்டில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்து அந்த டைட்டில் கீழே ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த யூனிட் ஃபுல்லாக அந்த சாப்டர் ஃபுல்லாக நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ட்ரடக்ஷனை கண்டிப்பாக படிங்க. அடுத்தது ஹெட்டிங்ஸும் சப்ஹெட்டிங்ஸும் இருக்கும் ஒரு டாப்பிக்கும் கீழேயும். அந்த ஹெட்டிங்ஸ் என்னென்ன, சப்டாபிக்ஸ் அதாவது சப்ஹெட்டிங்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் பாருங்கள். அடுத்தது ஒரு டாப்பிக்கில் இருக்கிற பிக்சர்ஸு, டேபிள்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து ஒரு சில டெக்ஸ்ட்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலதெல்லாம் போல்டாக கொடுத்துருப்பாங்க, ஒரு சிலதெல்லாம் இட்டாலிக் லெட்டர்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஃபாண்ட், அந்த போல்டாகவும் இட்டாலிக்காகவும் இருக்கிற ஃபாண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கான்செப்ட்ஸ் இல்லாட்டி கீவேர்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி டேட்ஸு, ஈவெண்ட்ஸு இல்லாட்டி ஏதாவது நேம்ஸு அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது கடைசியாக சம்மரி அப்படின்னு இருக்கும். இல்லை ஒரு சில புக்கில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர் அப்படின்னு இருக்கும். ஸோ அதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுலேயும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான திங்ஸ் தான் இருக்கும். ஸோ ஒரு சாப்டர் இல்லாட்டி ஒரு டாபிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான திங்ஸ், உங்களுக்கு எக்ஸாமுக்கு தேவைப்படுற கீவேர்ட்ஸ் வந்து இப்படி தான் வந்து நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நோட்ஸ் எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து எந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். Until then, goodbye. See you soon. Have a good day.